ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு RKR 007. இன்றைக்கி RKR 007 என்ன பார்க்க போகிறோம்னா, தையல் மிஷினுக்கு எந்தெந்த இடத்துல நம்ம ஆயில் விடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஆயில் விடுறது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் மெரிட் கம்பெனி என்னோடய தையல் மிஷின் பாருங்கள். கொஞ்சம் நியூ மாடல் தான், ஆனால் பழைய மாடல் மாதிரி தான் இருக்கும். இந்த கலர்ஸு ஒரு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். ஓகே, வாங்க இது எப்படி விடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தையல் மிஷினில் ரைட் சைடு பாருங்கள், 2 ஹோல்ஸ் இருக்குது. அதில் வந்து அதுக்குள்ளே ஒரு ஹோல்ஸ் இருக்கும், இந்த சைடில் இருக்கிற ஹோல்ஸுக்குள்ளே ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்து விட்டுட்டு தான் நம்ம ஆயில் விடணும். பாருங்கள், தூசி இருக்கிறதுனால அதை அடைச்சிட்டு இருக்குது, நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி இந்த ஹோல்ஸ் இருக்குது. அது வந்து நல்லா பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஹோல்ஸ் இருக்கும். நல்லா குச்சி இல்லைன்னா எதுவும் பின்னுக்கு வச்சு எடுத்து விட்டுட்டு அதுக்கு மேலே தான் நம்ம ஆயில் விடணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற மிஷினுக்கு போகும். அதுக்கு பக்கத்தாலேயே 2 ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். மொத்தமாக இந்த இடத்துல மட்டும் 4 ஹோல்ஸுக்கு நம்ம ஆயில் விடணும். சும்மா ஒரு 2 சொட்டு விடுங்க. நம்ம தினம் வந்து இது விடணும், இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னாச்சும் விடணும். அடுத்தது லெஃப்ட் சைடில் பாருங்கள், ஒரு மூடி மாதிரி இருக்குது, அதை எடுத்து விட்டுட்டு நீங்கள் ஆயில் விட்டுக்குங்க. அடுத்தது வந்து ரைட் சைடில் வந்து 2 ஹோல்ஸ் இருக்குது, அதில் விட்டுட்டு ஒரு பால் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை வச்சு அமுத்தி விட்டுட்டு அதில் வந்து 2 சொட்டு விட்டுக்குங்க. அடுத்தது வந்து நாம் ஸ்டிச் பண்ணுற இடத்துல பாருங்கள் 2 ஹோல்ஸ் இருக்குது, அதுக்கு விட்டுட்டு ரைட் சைடு ஒரு ஆயில்னு போட்டிருக்குது பாருங்கள், அதுலேயும் நீங்கள் எண்ணெய் மறக்காமல் விட்டுருங்க. அடுத்தது வந்து பாபின் நூல் சுற்றுற இடத்துல வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அதுக்கு விட்டுக்குங்க. அடுத்தது வந்து இந்த பெரிய வீல் இருக்கிற சக்கரத்தை இருக்கிற இடத்துல லெஃப்ட் சைடு வந்து நம்மளுக்கு ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அதுலேயும் மறக்காமல் விட்டுருங்க. நம்ம தினசரி ஆயில் விட்டுட்டு வந்தால் தான் நம்ம மிஷின் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் ஒர்க் ஆகும். இல்லைன்னா ஏதோ ஒரு மக்கர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஆயில் தான் மஸ்ட்டு ரொம்ப. ஓகே, அடுத்தது வந்து மிஷினோட பேக் சைடு பார்த்திங்கன்னா ஒரு மூடி போட்ட மாதிரி இருக்கும். அதை மேலே தூக்கி விட்டுட்டு உள்ளே இருக்கிற அந்த இதுக்கெல்லாம் ஆயில் விட்டுக்குங்க. அடுத்தது மிஷின் வந்து மேலே தூக்கி விட்டுட்டு உள்ளே இருக்கிற ஸ்பாட்டுக்கெல்லாம் நாம் ஆயில் விட்டுக்கலாம். ஓகே, பாருங்கள், பாபின்க்கு அந்த பக்கம் வீல் வந்து நீங்கள் ரோல் பண்ணிங்கன்னா இங்கே உள்ளே வந்து எந்தெந்த இடமெல்லாம் ரோல் ஆகுதோ சுற்றுதோ அந்த இடத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஆயில் விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து நம்மள மிஷின் வந்து நல்லா ஒர்க் ஆகும். ஆல்மோஸ்ட் ஜாயிண்ட் ஆகிற இடம் எல்லாத்துக்கும் நம்ம ஆயில் விட்டுக்கணும். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஆயில் விடாமல் இருந்தோம்னா நம்ம மிஷின் வந்து கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆயில் தான் மஸ்ட்டு. நீங்கள் இதை மட்டும் சரியாக விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மிஷினில் எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. ஓகே, எல்லா இடத்துலையும் நம்ம ஆயில் விட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.